வாங்க இன்னைக்கு ரெயின் வெக்காபுலரிஸ் பார்க்கலாம். மிதமான தூறலுக்கு என்ன பேர்னா இட் இஸ் ஸ்பிட்டிங். இட் இஸ் ஸ்பிட்டிங் எக்ஸ்ட்ரீம்லி லைட் ரெயின். அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக பெஞ்சிச்சுன்னா இட் இஸ் ட்ரிசிலிங். இட் இஸ் ட்ரிசிலிங் லைட் ரெயின். அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா இட் இஸ் ரெய்னிங். நார்மல் லைன் இட் இஸ் ரெய்னிங். மழை ஊற்றுதுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு என்ன அர்த்தம்னா இட் இஸ் போரிங். ஹெவி ரெயின் அப்படின்னு அர்த்தம். இட் இஸ் போரிங். இல்லைன்னா இட் இஸ் லேஷிங் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா ஹெவி அண்ட் இன்டென்ஸ் ரெயின். மழை கொட்டுதுன்னு சொல்லுவோம்ல, இந்த புயல் காற்றெல்லாம் அடிக்கும் போது அந்த ரெயினுக்கு என்ன சொல்லுவோம்னா இட் இஸ் பக்கெட்டிங் டவுன். இட் இஸ் பக்கெட்டிங் டவுன். வெரி ஹெவி ரெயின். இட்ஸ் மீன்ஸ் இட் இஸ் பக்கெட்டிங் டவுன். இதுக்கு ஒரு இடியமும் இருக்குது. இட்ஸ் ரெய்னிங் கேட்ஸ் அண்ட் டவுன் அப்படின்னு சொன்னோன்னா மழை கொட்டுன்னு கொட்டுதுன்னு அர்த்தம். இட்ஸ் ரெய்னிங் கேட்ஸ் அண்ட் டவுன். Thank you.